Hi friends, welcome to Triple and Tech Tamil. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா AMD சாஃப்ட்வேர் 2020க்கான அப்டேட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா AMD சாஃப்ட்வேரோட அஃபிஷியல் சைட்டுக்கு போவோம். அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டாங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா Radeon சாஃப்ட்வேர் அட்ரினல் 2020 எடிஷன் விண்டோஸ் 10 64 பிட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு கீழே உள்ளது வந்து விண்டோஸ் 7க்கு இன்னும் 64 பிட்டுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க. 32 பிட்டுக்கு இன்னும் ரிலீஸ் பண்ணல. அதை எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே டவுன்லோட் ஆகுது. 400 MB சம்திங் இருக்கும். இந்த ஐக்கான் வந்து டபுள் டேப் பண்ணுங்க. அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுங்க. இப்போ எஸ்ஆர் நோக்கி எஸ் கொடுத்துட்டு கொடுத்தீங்கன்னா வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு செகண்ட் ஓடி இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகும். இது இன்ஸ்டால் ஆக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். நான் வீடியோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வேகமாக ஆயிடுற மாதிரி தெரியும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இன்ஸ்டால் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு இன்ஸ்டால் ஆகி முடிக்க போகுது. இன்ஸ்டால் ஆகி முடிச்சிச்சு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. ஓப்பன் ஆகும். நியூ டேப் புதுசாக சாஃப்ட்வேரோட இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆகும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஒன்றும் கவலை பண்ணலாம். எல்லாமே உங்களுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும். ஜஸ்ட் இப்போ இன்ஸ்டால் கொடுத்துருவோம். அப்படி இன்ஸ்டால் கேட்காம எரர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறது வீடியோட எண்டில் சொல்லியிருப்பேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் அப்புறம் வீடியோ. சரி, இது இன்ஸ்டால் ஆக ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்ஸ்டால் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஓகே, இன்ஸ்டால் ஆச்சு. இப்போ ஃபினிஷ் கொடுத்துருங்க. அந்த 2 டிக் பண்ணியிருக்கான்னு பார்த்துட்டு ஃபினிஷ் கொடுத்துருங்க. ஃபினிஷ் கொடுத்துட்டு ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். அது ஸ்லோவாக தான் க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆனது மவுஸை ரைட் கிளிக் பண்ணுங்க. Radeon சாஃப்ட்வேர் மேலே காணும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் அண்ட் லைவ் கைஸ். சரி, இன்ஸ்டால் பண்ணல எரர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்களா? அதுக்கான சொல்யூஷன் சொல்ல மறந்துட்டேன். அப்படி எதுவும் எரர் வந்துச்சுன்னா சிஸ்டத்தை ரீஸ்டார்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க. ரீஸ்டார்ட் ஆன் பண்ணிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுங்க. ஒழுங்காக இன்ஸ்டால் ஆகும்.